வணக்கம் மாணவர்களே, நாம இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் தமிழ் இயல் 5 கணினி உலகம் இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? கேள்வி எண் 1. சார்லஸ் பாப்பேஜ் கண்டறிந்த அறிவியல் கருவி டேஷ். சார்லஸ் பாப்பேஜ் கண்டறிந்த அறிவியல் கருவி என்ன மாணவர்களே? தொலைக்காட்சி, கணினி, கைபேசி, மடிக்கணின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4ல் எது சரியான பதில்? கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்டு தான். கணினி என்பது தான் சரியான பதில். சார்லஸ் பாப்பேஜ் கண்டறிந்த அறிவியல் கருவி கணினி. அடுத்ததாக 2வது கேள்வி. இப்போதெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு கீழே இப்போது கூட்டல் எல்லாம், இப்போ கூட்டல் எல்லாம், இப்போதே கூட்டல் எல்லாம், இப்போ கூட்டல் வெல்லாம்னு எழுதியிருக்காங்க. இதில் சரியான பதில் என்னன்னா இப்போது கூட்டல் எல்லாம், இதுதான் சரியான பதில். அடுத்ததாக 3வது கேள்வி. நினைவகம் இச்சொல்லை பிரித்து எழுதும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய சரியான பதில் என்னன்னா நினைவு கூட்டல் அகம். நினைவகம் இச்சொல்லை பிரித்து எழுதுனா எப்படி எழுதணும்? நினைவு கூட்டல் அகம். அடுத்ததாக 4வது கேள்வி. மின் கூட்டல் அஞ்சல் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய பதில் மின்னஞ்சல். மின்னஞ்சல். மின் கூட்டல் அஞ்சல், இதை இரண்டையும் சேர்க்கிறப்ப நம்மளுக்கு மின்னஞ்சல் அப்படிங்கிற சொல் கிடைக்குது. அடுத்ததாக 5வது கேள்வி. பதிவேற்றம் இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தகவல் ஆராய்தல், தகவல் வரிசைப்படுத்துதல், தகவல் பதிவு செய்தல், தகவல் பெறுதல்னு 4 தெரிவுகள் இருக்குது. இதில் பதிவேற்றம் இச்சொல்லினுடைய சரியான பொருள் என்னன்னா தகவல் பதிவு செய்தல். பதிவேற்றம்னா அப்லோடுனா என்ன மீனிங் வரும்? தகவல் பதிவு செய்தல். அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1. சென்னையில் பூவிழி கண்டுகளித்த இடங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் அடுக்குமாடி கட்டிடங்கள், மிகப்பெரிய சாலை, மெரினா கடற்கரை, விமான நிலையம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஆகியவை சென்னையில் பூவிழி கண்டுகளித்த இடங்களாகும். அடுத்ததாக கேள்வி எண் 2. கணினியின் முதன்மை பகுதிகளை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கணினியின் முதன்மை பகுதிகள் என்னென்னா மைய செயல்பாட்டு பகுதி, அதை சிபியூன்னு சொல்லுவாங்க. மைய செயல்பாட்டு பகுதி சிபியூ, கட்டுப்பாட்டகம் கண்ட்ரோல் யூனிட், கட்டுப்பாட்டகம் கண்ட்ரோல் யூனிட், நினைவகம் மெமரி, நினைவகம் மெமரி, உள்ளீடு மற்றும் வெளியீடு இன்புட் அண்ட் அவுட்புட், உள்ளீடு மற்றும் வெளியீடு இன்புட் அண்ட் அவுட்புட். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த ஆங்கிலத்தில் இருக்கிறத கூட எழுதிக்கலாம் மாணவர்களே. அடுத்ததாக கேள்வி எண் 3. இணையம் என்றால் என்ன? இணையம் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைதளம் அல்லது இணையமாகும். கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைதளம் அல்லது இணையதளமாகும். அடுத்ததாக 4வது கேள்வி. மின்னஞ்சல் எதற்கு பயன்படுகிறது? அதாவது மின்னஞ்சல்னா இமெயில் எதற்கு பயன்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செய்யப்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். கணினிகளுக்கிடையே இணையத்தின் வாயிலாக செய்யப்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். மாணவர்களே, அடுத்ததாக குறிப்புகளை படித்து சொற்களை தேர்ந்தெடுப்போமா அப்படின்னு ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. குறிப்புகளை கொடுத்து ஒரு கம்ப்யூட்டர் திரையில் அதற்கான பதில்களை மாற்றி மாற்றி அமைத்திருக்காங்க. நாம் அதை சரியாக பொருத்திடலாம் மாணவர்களே. முதல்ல இடது பக்கமாக காட்சிகளை காண்பது, செய்தியை குறிக்கும் வேறு பெயர், படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது, கணினியின் தொடர்ச்சியான வலையமைப்பு, தகவல்களை பதிவு செய்தல்னு குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதற்கான சொற்கள் என்னென்ன? புலனம், திரை, பதிவேற்றம், தரவு, வலைதளம் மாற்றி மாற்றி இருக்குது. அதை நம்ம சரியாக பொருத்திடலாம் மாணவர்களே. முதல் கேள்வி காட்சிகளை காண்பது. எதில் நாம் கணினியில் காட்சிகளை காண்றோம்? அதன் பேர் என்ன மாணவர்களே? திரை. காட்சிகளை காண்பது திரை. அடுத்த குறிப்பு செய்தியை குறிக்கும் வேறு பெயர்.
செய்தியை குறிக்கும் வேறு பெயர் என்ன? தரவு. செய்தியை குறிக்கும் வேறு பெயர் தரவு, டேட்டான்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்னென்னா படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது. படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது என்ன மாணவர்களே? புலனம். வாட்ஸ்அப்பில் தான் நம்ம ஃபோட்டோ, நம்மளுடைய கருத்துக்கள், கமெண்ட்ஸ் இதெல்லாமே என்ன பண்ணுவோம்? ஷேர் பண்ணிப்போம். அடுத்ததாக கணினியின் தொடர்ச்சியான வலையமைப்பு. இதனுடைய பதில் என்ன மாணவர்களே? வலைதளம் அல்லது இணையதளம்னு சொல்லுவாங்க. இங்கே வலைதளம்னு இருக்கிறதுனால அதற்கு நாம் கோடு போட்டுடலாம். அடுத்ததாக தகவல்களை பதிவு செய்தல். அதனுடைய பதில் என்னென்னா பதிவேற்றம். தகவல்களை பதிவு செய்தலுடைய விடை பதிவேற்றம். மாணவர்களே, அடுத்ததாக மொழி விளையாட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. கை என்னும் சொல்லை முதலெழுத்தாக கொண்டு பல சொற்களை உருவாக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கீழே 3 படங்கள் கொடுத்துருக்காங்க. முதல் படம் கர்ச்சீஃப் இருக்குது. அதற்கு கீழே அவங்க கைக்குட்டைன்னு எழுதியிருக்காங்க. கைக்குட்டையினுடைய முதல் எழுத்து கை, அதை அவங்களே எழுதிட்டாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய 2 படங்களுக்கு அதனுடைய பதிலை நாம் எழுதிடலாம். அடுத்த படத்திற்கு என்ன பேர்னா கைத்தடி. கைத்தடி, இதனுடைய பதில் கைத்தடி. கடைசியாக இருக்கிறது கையுறை. கையுறை, கைக்குட்டை, கைத்தடி, கையுறை. மாணவர்களே, அடுத்ததாக விடுபட்ட இடங்களில் உரிய சொற்களை நிரப்பி கடிதத்தை முழுமையாக்குகன்னு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி ஒரு செயல்பாடு. நாம் இப்போ இதை கரெக்டாக எழுதிடலாம் மாணவர்களே. இந்த கடிதத்தில் மேலே 2 கோடு இருக்குது பார்த்தீங்களா? முதல் கோடுல உங்கள் ஊர் என்னவோ அந்த ஊரோட பேர் போட்டுக்கணும். அதற்கு கீழே இருக்கிற கோட்டில் எந்த தேதி நீங்கள் இந்த லெட்டர் எழுதுறீங்களோ அந்த தேதியை போடணும். நான் உதாரணத்துக்கு விழுப்புரம்னு போடுறேன். விழுப்புரம், அதற்கு கீழே இன்னைய தேதி போட்டுக்கிறேன். அடுத்ததாக நாம் இந்த கடிதத்தை படித்து விடுபட்ட இடங்களில் என்னென்ன சொற்கள் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நாம் போடலாம் மாணவர்களே. அன்புள்ள அத்தை. இந்த கடிதம் யாருக்கு எழுதுகிற மாதிரி இருக்குது? நம்ம அத்தைக்கு எழுதுகிற மாதிரி இருக்குது. அதனால் அன்புள்ள அத்தைன்னு எழுதியிருக்காங்க. நாங்கள் அனைவரும் டேஷ். இந்த இடத்துல என்ன எழுதணும்னா நலம். நாங்கள் அனைவரும் நலம். அதுபோல உங்கள் அனைவரின் நலமறிய ஆவல். அந்த கோட்டில் உங்கள்னு எழுதணும், அடுத்த கோட்டில் நலன்னு எழுதணும். அன்புள்ள அத்தை, நாங்கள் அனைவரும் நலம். அதுபோல உங்கள் அனைவரின் நலமறிய ஆவல். அடுத்ததா அடுத்த வாரம் டேஷ் ஊரில் டேஷ் கண்காட்சி நடைபெற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நாம் எந்த சொற்களை போட போகிறோன்னா அடுத்த வாரம் எங்கள் ஊரில் புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. அதில் பல்வேறு டேஷ் காட்சிக்கு வைக்கப்படும். புத்தக கண்காட்சியில் எதை காட்சிக்கு வைப்பாங்க மாணவர்களே? புத்தகங்களை தானே வைப்பாங்க. அதனால் நம்ம அந்த கோட்டில் புத்தகங்கள்னு எழுத போகிறோம். அதில் பல்வேறு புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்படும். டேஷ் வளர்ச்சிக்கு டேஷ் பல்வேறு நூல்களை ஒரே டேஷ் கண்டு மகிழலாம். இங்கே என்னென்ன எழுதணும்னா அறிவு வளர்ச்சிக்கு உதவும் பல்வேறு நூல்களை ஒரே இடத்தில் கண்டு மகிழலாம். டேஷில் கலந்து கொள்ள கதிரையும் கோமதியையும் அனுப்பினால் நாங்கள் டேஷ் சேர்ந்து டேஷ் பார்த்து மகிழ்வோம்னு சொல்லியிருக்காங்க. கதிர், கோமதி இவங்க 2 பேரும் அந்த அத்தையினுடைய பசங்க போல். அவங்க 2 பேரையும் அந்த புத்தக கண்காட்சிக்கு நாம் கூப்பிடுற மாதிரி லெட்டர் எழுதுகிறோம். இப்போ இந்த கோட்டில் என்ன வரும்னா கண்காட்சியில் கலந்து கொள்ள கதிரையும் கோமதியையும் அனுப்பினால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து சென்று பார்த்து மகிழ்வோம். பல புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுவோம்னு எழுத போகிறோம். எனவே அவர்கள் இருவரையும் அனுப்பி வைக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். கரெக்டுங்களா? அந்த கோட்டில் இந்தந்த சொற்களை நாம் போட்டுக்க வேண்டியதுதான். அதற்கு கீழே தங்கள் அன்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு கோடு போட்டிருக்காங்க. நீங்கள் அங்கே உங்கள் கையெழுத்து போடணும். அதாவது உங்கள் பேர் என்ன பண்ணணும்? போடணும் மாணவர்களே. இப்போ நான் இந்த கடிதத்தை ஒரு முறை முழுமையாக படிச்சிடுறேன். அன்புள்ள அத்தை, நாங்கள் அனைவரும் நலம். அதுபோல உங்கள் அனைவரின் நலமறிய ஆவல். அடுத்த வாரம் எங்கள் ஊரில் புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது.
அதில் பல்வேறு புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்படும். அறிவு வளர்ச்சிக்கு உதவும் பல்வேறு நூல்களை ஒரே இடத்தில் கண்டு மகிழலாம். கண்காட்சியில் கலந்து கொள்ள கதிரையும் கோமதியையும் அனுப்பினால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து சென்று பார்த்து மகிழ்வோம். பல புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுவோம். எனவே அவர்கள் இருவரையும் அனுப்பி வைக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். தங்கள் அன்புள்ள அப்படின்னு உங்கள் பேர் எழுதிக்கோங்க. கடைசியாக உங்கள் அத்தையோட அட்ரஸை நீங்கள் எழுதணும் மாணவர்களே. உங்கள் அத்தையோட பேர் போட்டு அவங்க எந்த வீட்டு நம்பரில் குடியிருக்காங்க, அவங்களுடைய தெரு என்ன பேர், அவங்களுடைய ஊர் என்ன ஊர், அவங்க எந்த மாவட்டத்தில் இருக்காங்க, தாலுக்காவில் இருக்கிறாங்க, அதெல்லாம் எழுதிட்டு கவனமாக அந்த போஸ்டல் நம்பர் பின்கோடையும் அந்த கட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் போடணும். அடுத்ததாக அனுப்புனர் முகவரினா உங்களுடைய அட்ரஸ் போடணும் மாணவர்களே. உங்கள் பேர் போட்டு உங்கள் வீட்டு நம்பரு, உங்கள் தெரு, உங்கள் ஊரோட பேர், உங்கள் பின்கோடு நம்பர் இதெல்லாம் போட்டு அனுப்பணும். பெறுதல் முகவரினா நீங்கள் யாருக்கு லெட்டர் அனுப்புறீங்களோ அவங்களோட பேர். இப்போ நீங்கள் உங்கள் அத்தைக்கு அனுப்புகிறீங்கன்னா உங்கள் அத்தையோட அட்ரஸ் தான் பெறுதல்னு எழுதணும். நீங்கள் அனுப்புனரில் போய் உங்கள் அத்தையோட அட்ரஸை எழுதக்கூடாது. அப்படி எழுதுனீங்கன்னா தவறு. எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டிட்டு அப்புறமேட்டுக்கு தான் லெட்டரை போஸ்ட் பண்ணணும், தபால் பெட்டியில் போடணும். நீங்கள் ஸ்டாம்ப் ஒட்டலைன்னா அந்த லெட்டர் போய் சேராது. அதனால் எல்லாத்தையும் தப்பு இல்லாமல் எழுதிட்டு அனுப்புனர், பெறுனர், லெட்ரு எல்லாத்தையுமே அட்ரஸ் எல்லாத்தையும் கரெக்டாக எழுதிட்டு ஸ்டாம்ப் ஒட்டிட்டு தான் தபால் பெட்டியில் போடணும் மாணவர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.